வணக்கம். தேன்மொழி. திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமையில இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்த கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது கோளில் பொறியில் குணமில்லவே என் குலத்தான் தாளை வணங்கா தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வீணலொகுத்து உள்நின்று உடட்டும் பசி வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமில்லம் என்றுணர் பாற்று துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை ஏரின் உலார் உழவர் கோயிலெனும் வாரி வளங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லா மலை விசுமின் துளிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிந்தெல்லி தான் நல்கதாகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானருக்கும் ஈண்டு தானம் தவம் இரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின் நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று இருமை வகை தேர்ந்து ஈண்டரும் பூண்டோர் பெருமை பிறங்கிற்று உலகு ஒரனினும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனினும் வைப்போர்க்கு வித்து ஐந்தவைத்தான் ஆற்றல் அகல் வீசும்பு உலார் கோமான் இந்திரனை சாலும் கரி செயற்கரிய செய்வர் பெரிய சிறியர் செயற்கரிய செய்களாக சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெருவான் கட்டே உலகு நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் உணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமையும் காத்தலிருந்து அந்தனர் என்போர் அறவோர் மற்றவருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அதிகாரம் 4. அரண் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமும் மீனும் அறத்தினொங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அறத்தினொங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு ஒள்ளும் வகையான அரவினை ஓவாதே செல்லும் வாயிலாம் செயல் மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற அழுக்காறு அவா வெகிலி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம் அன்றறிவாம் என்றாது அறஞ்செய்க பொன்றறிவாம் பொன்றா துணை அறத்தாறு இதவென வேண்டா சிறிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை வீழ்நாள் படாமை நன்றாட்டின் அக்தொருவன் வாழ்நாள் வழியடுக்கின் கல் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் பொறுத்த புகழும் இல செயற்பால தோறும் அரணை ஒருவருக்கு உயிர்பார தோறும் பலி. அதிகாரம் 5. இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றில் நின்ற துணை துறந்தார்க்கும் துவாதர்க்கும் இறந்தார்க்கும் நல்லாற்றான் இல்வாழ்வான் என்பான் துணை தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் நின்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை பழியஞ்சி பார்த்தோன் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சல் எண்ணான்றுமில் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரில் எல்லாம் தலை ஆற்றின் ஒழுக்கி அறநிலுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரை நோன்மை உடைத்து அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பளிப்பது இல்லாய் நன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதிகாரம் 6. வாழ்க்கை துணை நலம். மனைத்தக்க மாண்புடையல் ஆகிதர் கொண்டான் வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை இணைமாட்சி தாயினும் இல்லதென இல்லவள் மாண்பானால் உள்ளதென இல்லவள் மானாக்கடை பெண்ணீர் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதுள்வாள் பெய்யென பெய்யும் மழை தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோரிலான் பெண் சிறைக்காக்கும் காப்பைவன் செய்யும் மகளிர் நிறைக்காக்கும் காப்பை தலை பெற்றான் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேலில் வாழும் உலகு புகழ் புரிந்த இழிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன் மக்கட்பேறு. 7வது அதிகாரம் மக்கட்பேறு. பெருமாவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற எழுப்பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பேரின் தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினியான் வரும் அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளவியக்குள் மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவள் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு குழல் இனிது யாழிருந்து என்பத மக்கள் மல்லைச்சொல் கேளாதவர் தந்தை மகர்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல் தம்மின் மக்கள் அறிவுடைமை வானிலத்து மண்ணிற்கெல்லாம் இனிது ஈன்ற பொழுதின் பெருதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணாற்றோன் கொள்ளினும் சொல். அதிகாரம் 8.
அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆர்விற்கு என்போடு ஏந்த தொடர்பு அன்பினும் ஆர்வமுடைமை அதினும் நண்பினும் நாடா சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப ஆர்விற்கு இன்புற்றார் ஏதும் சிறப்பு அறத்திற்கே அன்பு சார்ப என்பு அறியார் மரத்திற்கும் அஃதே துணை என்பிலதனை வேல் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வட்டல் மரந்தளர்ந்தற்று புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலவர்க்கு அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் 9. விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டற்பாட்டு அன்று வருவிருந்து வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுதல் என்று அகனமர்ந்து செய்யால் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில் வித்தும் மெடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு இணை துணை என்பதொன்றில்லை விருந்தில் துணை துணை வேள்வி பயன் பரிந்தோம்பி பற்றேற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதர் உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓமா மடமை மடவார்க்கன் உண்டு மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரித்து நோக்கக்குலையும் விருந்து. அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அலையை படிர் எல்லவாம் செம்பொருள் கண்டர்வை சொல் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆக பெறின் முகத்தான் அமர்ந்தது நோக்கி அகத்தானாம் இன்சொலினிதே அறம் துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் சிறுமையில் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இன்சொல் இனித்தீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அதிகாரம் 11. செய்நன்றி அறிதல். செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அறிது காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் நேலத்தின் மான பெரிது பயன்துக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவர் உதவி வரைத்தென்று உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து மறவர்க்க மாசுற்றர் கென்மை துறவர்க்க துன்பத்தல் துப்பாய நட்பு எளிமை எழுப்பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழுமம் துடைத்தவர் நட்பு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அதிகாரம் 12. நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின் செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமா புடைத்து நன்றே தரினும் நடுவிகதாம் ஆக்கத்தை அன்றே ஒளிவிடல் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடமை சான்றோர் கனி கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொறி நல்ல செயன் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியன் தாழ்வு சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடமை சான்றோர் கனி சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செயல். அதிகாரம் 13. அடக்கம் உடைமை. அடக்கம் அமரல் உயிக்கும் அடங்காமை ஆறில் உய்த்துவிடும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கிலை உயிர்க்கு செறிவறிந்து சீர்மை பைக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின் நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையின் மான பெரிது எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து ஒருமையில் அமைப்புள் ஐந்தடுக்கள் ஆற்றின் எளிமையும் ஏமாக்க வைத்து யாகாவராயினும் நாகக காவாக்கள் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு ஒன்றானும் தீச்சொல் பொற்பயன் உண்டாயின் நன்றாகதாகிவிடும் தீனால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவிடு கதம் காத்து கட்டிடங்கள் ஆற்றுவான் செவி அறம் பார்க்கும் ஆற்றில் நுழைந்து. அதிகாரம் 14. ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அக்தே துணை ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் மரப்பினும் ஒத்துக்கொள்ளாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும் அழுக்காருயன்கண் ஆக்கம் போன்றிலை ஒழுக்கமில்லான்கண் உயர்வு ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோ இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பலி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இன்றும் இடுமை தரும் ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் ஆயார் சொல உலகத்தோடு ஒட்ட உலகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதிகாரம் 16. பொறையுடைமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் என்று இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை நிறையுடைமை நீங்காமை வென்றின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொறுத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ்.
ஒருதாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனுந்து அறநல்ல செய்யாமை நின்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தாம் தகுதியான் வென்றிவிடல். துறந்தாரின் தூய்மையுடையார் இறந்தார்வை இன்னாச்சொல் நோர்க்கிற்பவர் உண்ணாத நோற்பர் பெரியவர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அதிகாரம் 40. கல்வி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எண்ணின்ப என எழுத்தின்ப இவ்விரண்டும் கண்ணின்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். ஓப்ப தலைக்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கான் தன் கற்ற கல்வி எளிமையும் ஏமாப்புடைத்து தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவையவை. அதிகாரம் 42. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி உணவின் கேள்வி உடையோர் அவி உணவின் ஆண்டோர் அப்பர் நிலுத்து. கட்டிலன் ஆயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை. இழுக்கல் உடையிலி ஊற்றுக்கொள் அற்றே ஒழுக்க முடியார்வாய் சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். விளைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலைத்துணர்ந்து தீண்டிய கேள்வியவர். கேட்பினும் கேளார் தகைவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. நுணங்கிய கேள்வியல் அல்லால் வணங்கிய வாய்னராதல் அரிது. செவியர் சுவையுணர்வா வாய்னர்வின் மாக்கள் அவினும் வாளினும் என். அதிகாரம் 43. அறிவுடைமை. அறிவற்றம் காக்கும் கருவி செல்வார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாரன். சென்றிடத்தார் செலவிடா தீதொரியின் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யானர்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்பொருளவாக செல்ல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தளிய உட்பம் மலர்தலும் பூம்பலும் இல்லது அறிவு. எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரவா காக்கும் அறிவினார் கில்லை அதிர வருவதோ நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் என்னும் இலர். அதிகாரம் 47. தெரிந்து செயல்வகை. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதலிலுக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையரா சூழார் தெளிதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. செய்தக்க அல்ல செயல்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலனின்று போற்றினும் பொத்துப்படும். நன்றாற்றால் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றா கடை. எல்லாத எண்ணிச் செயல்வென்னும் தம்மோடு கொல்லாத உலகு. அதிகாரம் 49. காலமறிதல். பகல் வெல்லும் குகையை காக்க இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட உலகள் தீர்வினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலமறிந்து செய்யன். நேலம் கருதினும் கைகொடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். காலம் கருதி இருப்பர் கலங்காது நேலம் கருதுபவர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பெருந்தகைத்து. பொல்லினை ஆங்கே புறமோரார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. எதற்கரியது இயந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து.